கைஸ் வெல்கம் டு மினிட் தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முறை வாழ்க்கையில் அடிபட்டு பிரச்சனை வந்து அதிலிருந்து மீண்டு வரும் நிகழ்வினை பற்றி கூறும் ஃபீனிக்ஸ் பறவையின் 10 வியப்பூட்டும் விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபீனிக்ஸ் பறவை பாரசீகம், கிரேக்கம், எகிப்து மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் புராண கதைகளிலும் இடம்பெற்று இருக்கிறது என கூறப்படுகின்றன. ஃபீனிக்ஸ் பறவை ஒரு தீப்பறவையாக வர்ணிக்கப்படுகின்றது. இதன் தோற்றம் கடும் சிவப்பு நிற உடலமைப்பையும் தங்க நிறத்திலான வால் பகுதியும் கொண்டு காணப்பட்டதாகவும் என சித்தரிக்கப்பட்டுள்ளன. ஃபீனிக்ஸ் பறவையின் அலகு சேவலுடையது போலவும், அதன் முகம் தைலான் குருவியுடையது போலவும், பாம்பின் கழுத்து, வாத்தின் மார்பு, ஆமையின் முதுகு, கலைமானின் கால்கள், மீனின் உடலை கொண்டு ஒரு அழகான பறவை என கூறப்படுகின்றன. அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ மாகாணத்தில் குடியிலும் ஃபீனிக்ஸ் பறவை இடம்பெற்றுள்ளது. ஃபீனிக்ஸ் பறவையை ஒழுக்கமான பண்புகளுடன் கருணையின் அடையாளமாக கருதப்படுகின்றது. ஃபீனிக்ஸ் பறவை உண்ணும் உணவு என்னவென்றால் பனித்துளியை மற்றும் மூங்கில் பூக்கள் என கருதப்படுகிறது. ஃபீனிக்ஸ் பறவைகள் தமது முட்டைகளை நெருப்பில் இருந்து சாம்பலில் இடும் இயல்பை கொண்டதாக கூறப்படுகிறது. அடுத்தது, தனது தந்தையின் சாம்பலை ஒரு பந்து போல செய்து அந்த குட்டி பறவை ஹெலியோபோலிஸ் என்ற கிரேக்க நகரத்திற்கு பறக்கும். அங்கிருக்கும் சூரிய கடவுள் கோவிலில் தந்தை பறவைக்கு இறுதிச் சடங்கை முடித்துவிட்டு மீண்டும் அரேபியா திரும்பிவிடும் என சொல்லப்படுகிறது. ஃபீனிக்ஸ் பறவை 500 முதல் 1000 வருடங்கள் வரை வாழ்ந்ததாகவும் கிறிஸ்துவ புராண கதைகளிலும் சீன ஓவியங்களிலும் உள்ள குறிப்புகளிலும் சில அரேபிய கதைகளிலும் ஃபீனிக்ஸ் பறவை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிகிறது. இது போல் உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோக்கள் வேண்டுமென்றால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.